Hello friends, welcome to Surya Kumar Talkies. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dismantling of mixie. மிக்சியை கழட்டி நான் மிக்சிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் அதை பற்றி எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். அதான் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டிங் நாப். அவர் கீழே பார்த்தீங்கன்னா ஓஎல்பி ஓவர்லோடு ப்ரொடக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் நவராம இருக்க கிரிப்பும் கொடுத்துருக்காங்க. ஓகே லெட்ஸ் வாங்க நம்ம இதை டிஸ்மேண்டில் பண்ணலாம். அடியில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம கழட்டிடலாம். இப்போ நான் டிஸ்மேண்டில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆன மிக்சி தான். இதே உங்கள் வீட்டில் நல்ல மிக்ஸ் எடுத்து டிஸ்மேண்டில் பண்ணி அம்மா கிட்ட வாங்கிடாதீங்க. ரெகுலேட்டர் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீடை ரெகுலேட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த தேவையான ஸ்பீடு வேணுமோ அதில் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் இருக்கும், 1 2 3 அதில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த ஓஎல்பி அதாவது ஓவர்லோடு ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஆட்டம் தான் இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ லோடு அதிகமாகிடுச்சுன்னா டக்குன்னு ஆஃப் ஆயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா கனெக்ஷனும் ஆஃப் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த மோட்டரில் இருக்கிற காயில் கருகாமல் இருக்கும், அது ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காகவே இருக்குது, ஏன்னா அது பழைய மிக்சி தானே. இந்த மிக்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 எலமெண்ட்ஸ் தான் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓஎல்பி ஓவர்லோடு ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்குது, அதான் அந்த பட்டன் மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலேட்டர் நாப், அது நம்ம ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயர் கனெக்டர். இது பார்த்தீங்கன்னா ஒயர்ஸை கனெக்ட் பண்ண யூஸ் ஆகும். அது பார்த்தீங்கன்னா ஃபேனில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஒன்று மோட்டார். அது மோட்டார்னால் அது சாதாரண மோட்டார் இல்லை, அது பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் மோட்டார். யூனிவர்சல் மோட்டார் பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட்லேயும் ஒர்க் ஆகும், டிசி கரண்ட்லேயும் ஒர்க் ஆகும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டரை கழட்டி காமிக்கிறேன் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணியாச்சு. அதாவது மிக்சியோட மேல் டாப் அது. இந்த மேலே இருக்கிற பிளாஸ்டிக்கை கழட்டினா தான் மோட்டர் தனியாக எடுக்க முடியும். அந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா கழட்டவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மேல் பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா கழட்ட முடியல, அதனால் நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இது யூனிவர்சல் மோட்டார். இது பார்த்தீங்கன்னா டேஞ்சரஸ் மோட்டார்னு சொல்லுவாங்க, ஏன்னா இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இதோட ஸ்பீடு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 4000 to 16000 ஆர்பிஎம் வரைக்கும் இருக்கும். இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷின்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கம் 4 கனெக்ஷன்ஸ், அப்புறம் அந்த பக்கம் 4 கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைலேருந்து கனெக்ஷன் ஒன்று வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரெகுலேட்டரு ஓவர்லோட் ப்ரொடக்ஷனுக்கு இருந்து ஒரு கனெக்ஷன் வந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதை திரும்பியும் அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டம் போர்ஷன். அதுக்கு முன்னாடி நம்ம மோட்டரெல்லாம் ஸ்க்ரூ பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு ஒயர் கட் ஆகிடுச்சு. கட் ஆகல, அது பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் பட்டன் தான் இருக்குது, அது திரும்பி நான் அட்டாச் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டம் போர்ஷன் தான், அதை ஸ்க்ரூ பண்ணால் முடிஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ பண்ணிட்டேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், ஏதோ டவுட்னா கமெண்ட் லீவ் பண்ணுங்கள்.
அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹேவ் ஏ நைஸ் டே. பாய்.